Hi, hello, how are you? Welcome and Vanakkam. Now we are going to see the sounds of animals and birds. The sounds of animals and birds. விலங்குகள் பறவைகள் அது கத்துது இல்லையா, அதனுடைய ஓசையை நம்ம ஆங்கிலத்தில் எப்படி உச்சரிப்போம் அப்படிங்கிறது ஒரு 10 அனிமல்ஸும் ஒரு 10 பேர்ட்ஸும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் இது. ஸோ டியர் ஆடியன்ஸ், சப்போர்ட்டர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், எஸ்பெஷலி டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், listen and note them. First of all, we take animals. Dogs bark. நாய்கள் குரைக்கும். நாய்கள் குரைக்கும். bark, bark, bark. Cats, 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 பூனைகள். Purrs, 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 or mews, mews. பூனை எழுப்புற ஒலி பர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். PURRS பர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னு சொன்னாக்கா மியூஸ், MEWS, அதாவது பர் அல்லது மியூ அப்படி சொல்லலாம். கோட்ஸ், GOATS, கோட்ஸ், ஆடுகள் இருக்கு இல்லையா, அது சம்பரி ஆடு, வெள்ளாடு எல்லாத்துக்கும் ஒன்று தான். ப்ளீட், BLEAT, ப்ளீட், ஆடு கத்தும். ஸ்னேக்ஸ், SNAKES, ஸ்னேக்ஸ், பாம்பு. HISS, his, HISS, his, doubles. சீரும், பாம்பு சீரும். மங்கீஸ், சேட்டர், CHATTER, சேட்டர், குரங்கு கத்தும். அது ஓசை அப்படி தான். டாங்கீஸ், கழுதைகள் இருக்கு இல்லையா, அதுதான். IASS, as are டாங்கீஸ். பிரே, BRAY, பிரே, கழுதை கத்தும். பிக்ஸ், PIGS, பிக்ஸ், பன்றி, பன்றிகள். கிரண்ட், GRUNT, கிரண்ட், கிரண்ட்னா உருமுதல், பன்றி உருமும், பன்றி உருமும். ஹார்சஸ், HORSES, ஹார்சஸ், குதிரைகள். NEIGH, நெய், NEIGH, நெய், குதிரை கனைக்கும், கனைக்கும். எலிஃபென்ட்ஸ், யானைகள். ட்ரம்பட், TRUMPHET, ட்ரம்பட், யானை, யானை பிளிரும். இந்த சவுண்ட்ஸ் கரை, யானை பிளிரும், ட்ரம்பட். லாஸ்ட் ஒன் இஸ் லயன்ஸ், சிங்கம். ரோர், ROAR, ரோர், ரோர்னா கர்ஜித்தல், கர்ஜனை. லயன்ஸ் ரோர் ஆர் லயன்ஸ் ரோரிங். ஓகே, let us see about the sounds or cries of 10 birds. Hens, cluck, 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 கோழி சேகரிக்கும். காக்ஸ், COCKS, காக்ஸ், சேவல். CROW, crow, சேவல் கூவும். CROWS, crows, காகம். CAW, கா. அந்த ஓசையும் தமிழ் ஓசையும் அந்த ஆங்கில ஓசையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வருது. க்ரோஸ், கா, காகம் கரையும். பீஸ், ஈக்கள், தேனீக்கள். BEES, பீஸ், தேனீக்கள் அல்லது ஈக்கள்னு சொல்லலாம். ஹம், HUM, ஹம், ஈக்கள், தேனீக்கள், ரீங்காரம். owls, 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 ஆந்தை. HWOT, hoot, HWOT, hoot, ஆந்தை அலரும். பீகாக், PEACOCK, பீகாக், மயில். SCREAM, ஸ்க்ரீம், அகவும். SCREAM, ஸ்க்ரீம், மயில் அகவும். டக்ஸ், வாத்து. குவாக், QUACK, குவாக், அது சவுண்டு. குவாக் குவாக்குன்னு கத்துது. அதே மாதிரி முதல்ல நம்ம எது பார்த்தோம், நம்ம குரோ, கா, கா, கான்னு தான் அப்படி கத்துது. தமிழ்லையும் அப்படி தான் சொல்கிறோம் நம்ம. இப்படி இங்கிலீஷ்லேயும் அதே வருது. அதேமாதிரி டக்ஸுக்கு குவாக் குவாக் அப்படின்னு தான் தமிழ்லையும் சொல்லுவோம் நம்ம. இங்கிலீஷ்லேயும் QUACK, அதே உச்சரிப்பு தான். லார்க், LARKS, லார்க்ஸ், வானம்பாடி. வார்பிள், WARBLE, வார்பிள், வானம்பாடி பாடும். ஆஸ்ட்ரிச், நெருப்புக்கோழி. ஆஸ்ட்ரிச், OSTRICHES, ஆஸ்ட்ரிச்சஸ். பார்க், BARK, பார்க்,
நெருப்புக்கோழி கத்தும், அதான் அதுக்கு வந்து பார்க். பேரட்ஸ், PARROTS, பேரட்ஸ். டாக், கிளி பேசும், TILK, கிளி பேசும். ஓகே டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஆடியன்ஸ், சப்போர்ட்டர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் மை டியர் லவ்விங் டீச்சர்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், பட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃப்ரம் பாட்டம் டு டாப். எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான். பார்த்துங்க, நான் அந்த சார்ட்டையும் நான் உங்களுக்கு வந்து இதோட அட்டாச் பண்ணி அனுப்புகிறேன், பாருங்கள். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க உங்களை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, see you, bye bye from ever your AR.